பேசுறேன். தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கவனிங்க. உங்க சீட் பெல்ட்ட போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் எமர்ஜென்சி கேட் இருக்கும். பயணிகள் எதுக்கும் பயப்பட வேண்டாம். நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்போம். விமானம் இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட உள்ளது. நான் தான் உங்க பைலட் பேசுறேன். நம்ம விமானம் இப்ப புறப்பட தயாரா இருக்கு. எல்லாரும் சீட் பெல்ட்ட போட்டுங்க. எல்லாரும் நான் சொல்றத கேளுங்க. நாம இப்ப பாரிஸ்க்கு போறோம். எதுக்கு கத்துறாங்க? கத்தாதீங்க. பயப்படாதம்மா, ஒண்ணும் இல்ல.